ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நாவும் சுவையும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நெஞ்சு சளிக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கக்கூடிய கொள்ளு ரசம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். கொள்ளு ரசம் செய்கிறதுக்காக நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே காரத்துக்கு 2 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் சீரகம், 10 பல் பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலும் மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்து நான் எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் மண் சட்டியில் தான் ரசம் செய்ய போகிறேன். கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் உங்கள் புளிப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொள்ளு ரசத்தில் நம்ம எண்ணெய், கடுகு இதெல்லாம் சேர்த்து இதை தாளிக்கவே போகிறது இல்லைங்க. இதை அப்படியே கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்லாம். நம்ம கொள்ளு ரசத்துக்கு என்னெல்லாம் சேர்க்கணுமோ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் வைக்கிறது தான். பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் ரசம் கொதிச்சிடும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ரசம் இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்குது. கொதிக்க ஆரம்பித்தோடனேயே இந்த மாதிரி ரசம் பொங்கி வரும். நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பித்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் அடுப்பை வச்சு இறக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட கொள்ளு ரசம் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம ரசத்துக்கு பார்த்திங்கன்னா காரத்துக்காக மிளகாய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல, மிளகு தான் சேர்த்துருக்கேன். சளிக்கு ஒரு நல்ல மருந்தே மிளகு தாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த கொள்ளு ரசத்தை சாதத்துக்கு நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சூடாக வெறும் ரசமாகவே நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலும் இருமலுக்கு சளிக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ஒரு 2 நாளைக்கு தொடர்ந்து இந்த கொள்ளு ரசம் குடிச்சிங்க அப்படின்னா உண்மையாகவே நல்லாவே கேட்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெலாம் சளி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு கொடுங்க. கொள்ளு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி குடிச்சிடலாம். நீங்களும் இந்த கொள்ளு ரசத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு ரசம் உண்மையிலேயே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.